praise God. Welcome back to Tamil Cruise Routes vlog. 3GP 3000 அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அப்படி நீங்க நம்புனீங்க அப்படின்னா மாசத்துக்கு இன்டர்நெட்டுக்காகவே குறைஞ்சபட்சம் 6 ல இருந்து 10,000 ரூபாய் நம்ம வந்து செலவு பண்ணி ஆக வேண்டிய நிலைமையும் இருக்கும் அப்படின்றத நீங்க நம்பிதான் ஆகணும். என்னடா அது இன்டர்நெட்டுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதை பத்தி தான் நான் அந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா என்னுடைய பேர் ராஜு. இந்த சேனல்ல நம்ம ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில க்ரூஸ் அண்ட் ஹோட்டல் லைனை பத்தி தான் பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பவும் போல ஒரு லைக் தட்டி விடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதுல ஆல் கொடுங்க. அப்போதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். சோ வாங்க நம்ம வெயிட் பண்ணாம வீடியோல போலாம். வெயிட் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனும் சொல்லிக்க விரும்புறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன அப்ளிகேஷன் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிட்டு போகணும் பிஃபோர் கோயிங் டு ஷிப் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து போடுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கேன். ஸோ அதற்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன ஸ்டோரி கலந்த ஒரு ஜெனரல் நாலேஜ்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட்ல பாத்தீங்கன்னா நான் வந்து ஷிப்ல ஜாயின் பண்ணி ஒரு 5 days கழிச்சு ஓகே நம்ம ரீசார்ஜ் பண்ணலாமே, வீட்டுல பேசணும், வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னுடைய அந்த ஷிப்போட ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணி நான் வந்து அந்த ரீசார்ஜ் ஆப்ஷனுக்கு போனேன். ஸோ அந்த ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60 MBக்கு இத்தனை டாலரு, 100 MBக்கு இத்தனை டாலரு, 500 MBக்கு இத்தனை டாலர் அப்படின்னு சொல்லி வரும். ஓகே நம்ம வந்து 1 GB ரீசார்ஜ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த 1 GB ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ள போனா கிட்டத்தட்ட நான் எதிர்பார்க்காத அமௌண்ட்டுங்க. கிட்டத்தட்ட 1000 கணக்குல நம்ம வந்து செலவு பண்ணி ஆகணும். அது வந்து டாலர்ல தான் இருந்தது. பட் நான் இந்தியன் மணில கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான அமௌண்ட் கொடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த 1 GB நம்ம வந்து வாங்கி ஆகணும். எதுக்கான அந்த 1 GB ரீசார்ஜ் பண்ண அப்படின்றதையும் நான் அந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். சோ அந்த அமௌண்ட்டை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா நான் வந்து ஷாக் ஆயிட்டேன். இந்த 1 GBக்கு நம்ம எவ்வளவு 1000 கொடுத்து செலவு பண்ணி இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம ரீசார்ஜ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னுடைய சீனியர் ஒருத்தர் இருக்காரு, அவர் கால் பண்ணி சொன்னார், ஷிப்ல இந்த இன்டர்நெட்டுக்கு கிட்டத்தட்ட 1 GBக்கு இத்தனை 1000 கொடுத்து செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. நம்ம ஊர்ல வந்து ஒரு 300 ரூபாய் கொடுத்தா போதும், ஒரு மாசத்துக்கு நம்ம வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இங்க 1 GBக்கு இத்தனை 1000 கொடுத்து நம்ம வந்து செலவு பண்ண வேண்டியதா இருக்கு ஜி அப்படின்னு சொன்னேன். அண்ட் கடைசியா பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஜி ஆனா இந்த உலகத்திலேயே வந்து இந்த இன்டர்நெட்டுக்கு ரொம்பவே கம்மியான அமௌண்ட் வாங்குற நாடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கண்ட்ரியா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, டேய் அது உண்மைதான்டா, இந்த உலகத்திலேயே வந்து இன்டர்நெட்டுக்கு ரொம்பவே சீப்பா வந்து மணி வாங்குற நாடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊரு தான் அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் எனக்கே தெரிஞ்சதோ அப்படியாச்சு. நான் நினைச்சேன் இங்க இருக்கிற பிரைஸ் எல்லாம் நினைச்சு நான் சொன்னேன். பட் அது உண்மைதான் எனக்கு தெரியாது. அப்பதான் எனக்கே தெரிய வந்தது அவர் சொல்லும் போது. சோ இதுதான் நான் சொல்ல வந்து அந்த ஸ்டோரி கலந்த ஒரு ஜெனரல் நாலேஜ். சோ நம்ம ஊர் தான் வந்து இந்த இன்டர்நெட்டுக்கு ரொம்பவே கம்மியான அமௌண்ட் வந்து வாங்குது ஃபார் ரீசார்ஜுக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் சொல்ல போற இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி டு கம்பெனி சேஞ்ச் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த க்ரூஸ் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 to 60 டிஃப்ரெண்ட் க்ரூஸ் ஷிப் கம்பெனிலாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க இன்டர்நெட்டுக்கு வந்து ரீசார்ஜ் பண்றீங்கன்னா ஒரு சில கம்பெனி டாலர் வாங்குவாங்க, ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா யூரோ வாங்குவாங்க, அண்ட் ஒரு சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா கொடுக்குற சம்பளம் வந்து உங்களுக்கு டாலர் கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணீங்க இல்லைன்னா க்ரூ பார்ல ஏதாவது நீங்க வாங்குறீங்க அண்ட் இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஏதாவது ஆல்கஹால் சிகரெட் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அந்த பர்ச்சேஸ் பண்றதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ஸ் பிடிப்பாங்க. ஸோ நான் கடைசியாக ஒர்க் பண்ண கம்பெனி பார்த்தீங்கன்னா அது யூகே கம்பெனி. ஸோ அந்த யூகே கம்பெனி பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்குற சம்பளம் வந்து US டாலரில் கொடுக்குறாங்க. ஸோ US டாலர் வந்து நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 74-25 வருது. இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா சரியான நம்மள காண்ட ஏத்துறாங்க. ஸோ கொடுக்குற சம்பளம் வந்து இந்த US டாலரு. ஆனால் நம்ம ஏதாவது வாங்கணும், நம்ம ரீசார்ஜ் பண்றோம், இல்லை க்ரூ பார்ல ஏதாவது வாங்குறோம், இல்ல அந்த பர்ச்சேஸ் பண்றோம், கெஸ்ட் பர்ச்சேஸ் பண்ற அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து வாங்குற கரன்சி என்னன்னு பாத்தீங்கன்னா பவுண்ட், யூகேவோட பவுண்ட். பவுண்ட் நீங்க பார்த்தது இல்லை அப்படின்னா இதுதான் பவுண்ட், தெரியும் உங்களுக்கு. இது பவுண்ட் அண்ட் இது வந்து டாலர், சரியா? ஸோ இது வந்து யூரோ, இது வந்து யூரோ. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சில க்ரூஸ் ஷிப் கம்பெனிலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து வெறியேத்துவான. நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண க்ரூஸ் ஷிப் கம்பெனி பாத்தீங்கன்னா அது வந்து US பேஸ் க்ரூஸ் ஷிப் கம்பெனி. ஸோ அவங்க வந்து US டாலர்ல சேலரி கொடுத்தாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ண போற பொருளுக்கு வாங்குற கரன்சியும் பாத்தீங்கன்னா
யூஎஸ் டாலர் தான். பட் இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி வந்து கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்டி. ஆனா இந்த மாதிரி ஏதாவது நம்ம ரீசார்ஜ் பண்றோம், இது மாதிரி இதை பண்றோம் அப்படின்னா அதுக்கு நம்ம கிட்ட இருந்து கொடுங்குற காசு என்னன்னு பாத்தீங்கன்னா பவுண்ட். ஸோ பவுண்ட் வந்து ஒரு பவுண்ட் வந்து கிட்டத்தட்ட 89 ரூபா வருது நம்ம ஊருக்கு கணக்கு பண்ணா. ஸோ அப்படி இருக்கும்போது 73க்கும் இந்த 89க்கும் நீங்க டிஃபரெண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளவு அமௌண்ட் வேரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் சொல்ல போற இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கம்பெனி டு கம்பெனி டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. டேய் நீ தான் அன்னைக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, இன்னைக்கு இந்த மாதிரி இவங்க பண்றானுங்க, என்னடா அது அப்படின்னு சொல்லி நீங்க என்ன கடைசியில கேட்க கூடாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி வரும். ஸோ நீங்க பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க தங்க போற ரூம் எங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து காட்டிடுவாங்க. ஸோ அந்த ரூம்ல போயிட்டு நீங்க உங்களுடைய லக்கேஜ், உங்களுடைய ட்ரெஸ்ஸஸ், நீங்க எடுத்து வந்திருக்கிற பொருள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கான இடத்துல நீங்க வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரூ ஐடி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த க்ரூ ஐடி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் க்ரூ ஐடின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த க்ரூ ஐடியில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும் அண்ட் உங்களுடைய சர் நேம், கிவன் நேம், உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், நீங்கள் எப்போ வீட்டுக்கு போக போறீங்க அப்படின்ற டீட்டெயில் இருக்கும். அண்ட் முக்கியமாக உங்களுடைய ரூம் நம்பரும் அதில் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரூ ஐடியில் தான் உங்களுக்கு வந்து $50 to $60 ஏற்கனவே போட்டுடுவாங்க. தட்ஸ் கால் க்ரூ அக்கௌண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த க்ரூ அக்கௌண்ட்ல வந்து உங்களுக்கு $50 to $60 போட்டுருவாங்க. ஒரு சில கம்பெனில எப்படின்னு தெரியல. நான் 2 கம்பெனில ஒர்க் பண்ணேன். ஸோ ஒரு கம்பெனில பாத்தீங்கன்னா இந்த கார்டை நீங்க யூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் எண்ட் ஆஃப் த மந்த் உங்க சேலரியில இருந்து பிடிச்சிருவாங்க. செகண்டா ஒர்க் பண்ண கம்பெனில பாத்தீங்கன்னா இந்த க்ரூ ஐடியில ஒரு $50 to $60 பவுண்ட்ஸ் போட்டுருவாங்க. ஸோ அந்த பவுண்ட்ஸ்ல வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ ஒன்ஸ் அந்த பவுண்ட்ஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னா க்ரூ அக்கௌண்ட்ல நீங்க வந்து அமௌண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து இந்த கார்டை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த க்ரூ ஐடியில பாத்தீங்கன்னா அந்த QR கோட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து பின்னாடி இருக்கும். ஸோ இந்த QR கோட் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க க்ரூ பார்ல ஏதாவது வாங்க போறீங்க, இல்ல கெஸ்ட் ஏரியால ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷிப் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அந்த ஷிப் பாத்தீங்கன்னா இதுதான் அந்த ஷிப்பு. ஸோ இந்த ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கெஸ்ட் ஏரியாவில் தான் இந்த ஷிப் வாங்க முடியும். நார்மலாக வந்து க்ரூ பார்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷிப்பை விற்க மாட்டாங்க. இந்த ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஒரு $50 நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கெஸ்ட் ஏரியால பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த க்ரூ ஐடியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமானது இந்த இன்டர்நெட். ஸோ இந்த க்ரூ இன்டர்நெட் வந்து இந்த க்ரூ அக்கௌண்ட்ல தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த க்ரூ இன்டர்நெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்போட ஹாட்ஸ்பாட்ல நீங்க வந்து உங்களுடைய வைஃபை கனெக்ட் பண்ணி ஸோ அந்த ஹாட்ஸ்பாட்ல பாத்தீங்கன்னா க்ரூ அக்கௌண்ட்னு தனியா இருக்கும். ஸோ அதுல போய் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60 MBக்கு இத்தனை டாலரு, 50 MBக்கு இத்தனை டாலரு, 500 MBக்கு இத்தனை டாலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ எத்தனை ஜிபி எத்தனை எம்பி வேணுமோ நீங்க வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு சில கம்பெனில பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபார் போன் காலிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அந்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு $10 கொடுத்து ஒரு 1000 மினிட்ஸ் இல்ல 2000 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அந்த $10 வந்து அந்த 1000 மினிட்ஸ் அந்த கார்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த கார்டில் இருக்கிற நம்பரை வச்சு நீங்க உங்க கேபின்ல நீங்க தங்க போற அந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா போன் இருக்கும். அந்த போன்ல இருந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிற கார்டுல வச்சிருக்கிற நம்பரை நீங்க யூஸ் பண்ணி கடைசியா வந்து அந்த நம்பரை போடணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த கார்டுல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த நம்பரை வந்து கடைசியா நீங்க உங்களுடைய போன் நம்பர்லாம் போட்டுட்டு கடைசியா வந்து அந்த பாஸ்வேர்டை நீங்க போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் நான் கடைசியா ஒர்க் பண்ண ஷிப்ல பண்ணேன். அண்ட் மற்ற ஷிப்ல எப்படின்னு எனக்கு தெரியல. ஓகே, ஸோ இந்த மாதிரி போன் காலிங், போன் ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல இன்டர்நெட்டுக்கு என்னென்ன டாலருக்கு எத்தனை MB GB எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத பாத்துடலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு 2 க்ரூஸ் ஷிப் கம்பெனி அவங்களுடைய இன்டர்நெட் பேக்கேஜ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வேல வச்சிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டுத்தையுமே நான் உங்ககிட்ட காட்ட போறேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு க்ரூஸ் ஷிப் கம்பெனி எப்படி அவங்களுடைய இன்டர்நெட் பேக்கேஜ் வச்சிருக்காங்க அப்படின்றத பாத்துடலாமா. 100 MBக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $7 அண்ட் 300 MBக்கு பாத்தீங்கன்னா ஒரு $13 கேக்குறாங்க. அண்ட் 500 MBக்கு பாத்தீங்கன்னா $20, 1000 MB அதாவது 1 GBக்கு வந்து $32 கேக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 1 GBக்கு வந்து $32 அப்படின்னா நம்ம ஊர் கணக்குப்படி பாத்தீங்கன்னா எங்கேயோ
ஸோ கிட்டத்தட்ட 2500 ரூபாய் 3000 ரூபாய்க்குள்ள வந்துருதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியோட நெட் பேக்கேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவுண்ட்ல தான் வந்து வாங்குறாங்க. ஸோ பவுண்ட்ல பாத்தீங்கன்னா 60 MBக்கு வந்து 3 பவுண்ட், 100 MBக்கு வந்து 6 பவுண்ட், அண்ட் 250 MBக்கு வந்து 10 பவுண்ட், அண்ட் 1000 MBக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 பவுண்ட். ஸோ பவுண்ட்ஸ் அண்ட் 3000 GBக்கு பாத்தீங்கன்னா 40 பவுண்ட்ஸ். 40 பவுண்ட்ஸ்னா ஒரு பவுண்ட்ஸுக்கு வந்து 89-88 ரூபாய் வருது நம்ம இந்தியன் கரன்சில. 3 GBக்கு வந்து நீங்க வந்து 40 பவுண்ட் செலவு பண்ணி ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹியூஜ் பிரைஸ் வந்து நம்ம ஒரு ரீசார்ஜுக்கு நம்ம செலவு பண்ணி ஆகணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா சிம் கார்டு. ஸோ நீங்க யூரோப்ல டிராவல் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து யூரோப்ல இருக்கிற சிம் கார்டை நீங்க வந்து வாங்கி உங்க மொபைல்ல போட்டுக்கலாம். ஸோ அப்படி நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து இந்த இன்டர்நெட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ எங்கெல்லாம் வந்து ஷிப் நிற்குதோ நீங்க அங்க போயிட்டு வெளியே ஷிப்போட மாடியில இருந்து நீங்க நெட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல வெளியே நீங்க போய் கூட இந்த சிம் கார்டுல இருந்து வர இன்டர்நெட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்சிமம் வந்து யூரோப்ல தான் ஒரு அருமையான நெட் கவரேஜ் கிடைக்கும். அண்ட் நல்ல ஒரு சிம் கார்டுலாம் பாத்தீங்கன்னா யூரோப்ல நம்ம வாங்க முடியும். ஸோ யூரோப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 சிம் கார்டு இருக்கு. வோடஃபோன் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, அப்புறம் வந்து என்னென்னவோ சிம் கார்டுலாம் இருக்கு, நான் பேர் மறந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்க சிம் கார்டு வாங்குனீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு டென்ஷன் இல்லாம நீங்க வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில சிம்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து போன் கால் பண்ண முடியாது, ஒன்லி ஃபார் இன்டர்நெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஒரு சில சிம்ல பாத்தீங்கன்னா நீங்க இன்டர்நெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், போன் காலும் பண்ணிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கரிபியன்ல சிம் கார்டே கிடைக்காது. ஸோ யூரோப்ல நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். லாஸ்டா பாத்தீங்கன்னா ஃப்ரீ வைஃபை. ஸோ நீங்க வந்து யூரோப்ல டிராவல் பண்றீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ வைஃபை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஷிப் டாக் பண்ற அந்த போர்ட், ஸோ அந்த போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ வைஃபை மேக்ஸிமம் எல்லா போர்ட்லுமே கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த போர்ட்ல மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற ஷாப்பிங் மால்ஸ் நீங்க ஃப்ரீ வைஃபை யூஸ் பண்ண முடியும். அண்ட் அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுறதுக்கு போறீங்கன்னா அங்க கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ வைஃபை இருக்கும். ஒரு சில கடையில இருக்காது, ஒரு சில ரெஸ்டாரண்ட்ல இருக்கும். ஸோ அப்படி நீங்க இல்லாத ரெஸ்டாரண்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ வைஃபை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ வைஃபை எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த த்ரூ வைஃபை எல்லாம் வந்து யாருமே ரீசார்ஜ் பண்ணி செலவு பண்றதுக்கு விருப்பம் இல்லாம என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்துட்டு அங்க கிடைக்கிற ஃப்ரீ வைஃபை யூஸ் பண்ணி வீட்டுக்கோ இல்ல மூவி டவுன்லோட் பண்றது இல்ல வீடியோ கால் பண்றதுலாம் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இது மோஸ்ட் ஆஃப் த க்ரூ மெம்பர் வந்து இதுதான் விரும்பி பண்றது அப்படின்றத தெரிஞ்சு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதுல ஆல் கொடுங்க. ஸோ உங்களை வேற ஒரு வீடியோல பாக்குறேன். அன்டில் ராஜு.